விஜய் அண்ணா, இந்த வீடியோ உங்களுக்கு தானா? இந்த வீடியோவில் இருக்கிறது எங்கள் அப்பா. 12 வருஷமாக அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கள் அம்மாவுக்காக எழுதிட்டுருக்காரு, பென்ஷன் கிடைக்கிறதுக்காக. இன்னும் எழுதிட்டு தான் சார் இருக்கார். 2012 எழுத ஆரம்பித்தவர் இப்போ 2026 ஆகுது. இன்னும் எழுதிட்டு தான் இருக்கார் பெட்டிஷனு. எங்கள் அம்மாவுக்கு பென்ஷன் செட்டில் ஆனதா இல்லை. 12 வருஷமாக பென்ஷன் கிடைக்கல. ஒரு ஆளுக்கு 1 மாதம் சம்பளம் கிடைக்கிறதுனால எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு 2012 பென்ஷன் கிடைக்காம இருக்காங்க. அவங்க வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அவங்க மெடிக்கல் போர்ட்லேருந்து இன்வாலிடேட் ஆனாங்க. இன்னும் கூட அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கல. இதுக்கு அந்த ஸ்டெப்ஸ் அந்த ஆஃபீஸ் எதுவுமே எடுக்கலை. இது வரைக்கும் போய் கேட்டால் பேப்பர் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பண்ணுறோம். ஆனால் இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை எங்களுக்காக. அவங்களுக்கான செட்டில்மெண்ட் கிடைக்கல, அவங்களுக்கான பென்ஷன் தொகை ஒரு 12 வருஷமாக எதுவுமே கிடைக்கல. பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க சிஎம் சார்? நீங்கள் தான் இதுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்கணும். அவர் இன்னும் எழுதிட்டு தான் இருக்கார், பெட்டிஷன் எழுதிக்கிட்டே தான் இருக்கார். இன்னும் எழுதுவார்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் எழுதிட்டு தான் இருப்பார் போல். இங்கே இருக்கவங்க யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டுறாங்க. எல்லாருமே அவங்க சுயநலமாக தான் இருக்கு.